இங்கே பாருங்கள், இது வேல்ஃபில் போர்டு நாங்கள் ரெடி பண்ணது. இந்த மாதிரி எல்லா டாப் லோடிங் போர்டும் கையோடவே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி மோட்டர்லாம் போட்டு பக்காவாக இங்கேயே செக் பண்ணி கொடுத்துருவோம். ஃபுல் ஒயரிங் பண்ணி. நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேல்ஃபில் போர்டு, டாப் லோடிங் போர்டு எல்லாமே கையோடவே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். எடுத்துன்னு வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி தரோம். வித் கேரண்டியாக இருக்கும். பாய்.